நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா பாம்பன் பாலத்தில் இருக்கோம். பாம்பன் பாலத்தில் அதாவது புதிய ரயில் பால கட்டுமானம் ஏறத்தாழ ஒரு 90% நிறைவடைஞ்சிருச்சு. அந்த கட்டுமானங்கள் வேகமாக நடந்துக்கிட்டு சீக்கிரம் புதிய பாம்பன் பாலம் திறக்கிற ஆர்வத்தோடு நாங்களும் இருக்கிறோம். ஸோ நீங்களும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த பாலத்துடைய பணிகள் எல்லாம் முடிஞ்சு 2 பக்கமும் பாலங்கள்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த நடுவில் தூக்கு பாலத்தை தான் இப்போ தயார் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த பாம்பன் பாலத்துடைய மொத்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புதிய பாம்பன் ரயில் பாலம் 2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டி 2020ஆம் ஆண்டு இந்த வேலையை துவக்கி வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில் 2021-22 உலக பெருந்தொற்று கொரோனா காலனால் கொஞ்சம் ஸ்லோவாக வேலைகள் அப்பப்போ நிறுத்தி வேலைகள் பார்த்தாங்க. இதனாலேயே இந்த புதிய பாம்பன் பால கட்டுமானம் தாமதமாகிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அப்புறம் கொரோனாவுக்கு பிறகு இப்போ வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஏறத்தாழ 90% வேலைகள் முடிஞ்சிருச்சு. இப்போ 2 பக்கமும் அந்த பாலங்கள்லாம் போட்டு நடு பிரிட்ஜில் கொண்டு போய் தூக்கு பாலத்தை தயார் பண்ணுற அந்த வேலைக்கு தூக்கு பாலம்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு வேலைகள் முடிந்த நிலையில் வேலையும் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மொத்த தூக்கு பாலம் இந்த ரயில் பாலம் இருக்குல்ல, இந்த புதிய பாம்பன் ரயில் பாலத்துடைய திட்ட மதிப்பு ஆரம்ப கட்டத்தில் 245 கோடியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் இப்போ 525 கோடி, 245 கோடியில் ஆரம்பித்தது இப்போ 525 கோடியில் போய்கிட்டு இருக்குது. தற்போது மேலும் ஒரு 55 கோடி இதுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா செலவினங்கள் அதிகமாகிட்டு இருக்கே அப்படி இருக்கின்றக்காக இப்போ ஒரு 55 கோடி, எனக்கு தெரிஞ்சு ஏறத்தாழ ஒரு 550-560 கோடிக்கு மேலே செலவாயிருக்கு இது வரைக்கும். இன்னும் எவ்வளோ செலவாகுதோ தெரியலை. ஆனால் இதில் ஒரு புதிய சுவாரஸ்யமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, 1914ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட அந்த பாலம் இருக்குது பாருங்கள், பழைய பாம்பன் பாலம். அந்த பாலம் அந்த காலகட்டத்தில் 90 லட்ச ரூபாய்க்கு கட்டினதாக நான் படிச்சிருக்கிறேன். அப்போ உள்ள பாலம் 90 லட்சத்துக்கு கட்டி இப்போ உள்ள பாலம் 580 கோடிக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே பெரிய சுவாரஸ்யமான விஷயந்தான். இந்த மாதிரி பாம்பன் பாலம், புதிய பாம்பன் பால கட்டுமானம் சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுன்னா எங்கள் ஊரில் இருக்கிற மீன்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். நல்ல எல்லா ஊர்களுக்கும் மீன் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோக எங்கள் ஊரில் விளையிற மல்லிகைப்பூ செடிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இங்கே இருக்கிற வியாபாரிகளும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த பாம்பன் பாலம் என்னைக்கு ரயில் போகாமல் தடைப்பட்டு கிடந்துச்சோ அதிலிருந்து நம்ம ஊரில் இருக்கிற உள்ளூர் வியாபாரிகள், அப்புறம் மீனவர்கள், அப்புறம் மல்லிகை செடி உற்பத்தியாளர்கள், இப்படி எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக நம்ம ஊருக்கு வர்ற சுற்றுலா பயணிகள், இப்படி எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் சீக்கிரம் இந்த பாம்பன் புதிய பாலம் கட்டி திறந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம். பார்க்குற நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த புதிய பாம்பன் பாலம் எப்போ கட்டுவாங்க அதை நம்ம பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறோம். நீங்களும் ஆர்வத்தில் இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். சீக்கிரம் இந்த புதிய பாலம், அதாவது இந்த ஆண்டுக்குள்ளே கட்டி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரயில்வே நிர்வாகத்திலேருந்து சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் கட்டுன்றதான் நம்மளோட ஆசை. அதை கட்டி முடிக்கும்போது அந்த புதிய பாம்பன் ரயில் பாலத்துடைய கட்டுமானங்களையும் அந்த திறப்பு விழாவையும் நம்ம ரொம்ப விமர்சையாக நம்மளோட சேனலில் பதிவு செய்வோம்ன்றதை மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக புதிய பாம்பன் பால கட்டுமானத்துடைய அப்டேட்ஸ் இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மச்சான் பாருங்க. போட்டு பஸ் தெரியுது. சைலன்ஸ் மேலே வருது. சைலன்ஸ் மேலே வருது.